வெல்கம் டு தமிழ் அமேசிங் ஸ்டோரி. இந்த மாதிரி ஸ்டோரிஸ் பார்க்கணுன்னா மறக்காமல் நம்ம சேனலை லைக் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஒரு நாள் நிஷா குருவி தனது நண்பனை பார்க்க காட்டுக்கு போச்சு. அந்த நண்பன் மரம்தான். ஆய் நண்பா, எப்படி இருக்கீங்க? நான் நல்லா இருக்கேன். எனக்கு ஒரு உதவி செய்யணும். எனக்கு தங்க மீன்கள் வேணும். அந்த தங்க மீன் வச்சு தான் என் குடும்பத்தை காப்பாற்ற முடியும் அப்படின்னு அந்த மரம் நிஷா குருவி கிட்ட சொல்லுது. நிஷா குருவியோ, தங்க மீனா? அது எங்கே இருக்குது? அதை நம்ம எப்படி போய் பிடிக்க முடியும் அப்படின்னு கேட்குது. மரமோ, அந்த தங்க மீன் இங்கே ஒரு பெரிய ஏரி இருக்குது, அந்த ஏரிக்குள்ளார தான் இருக்குது அப்படின்னு சொல்லுது. நிஷா குருவியோ எப்படி தண்ணிக்குள்ளார போகிறதுன்னு நினச்சிட்டு இருந்தது. உடனே தேவதை வந்தது. ஹாய் கிரீன்சி, நான் இந்த கடலுக்குள்ளார